ஹாய் குட்டீஸ், வெல்கம் டு மோஷிகாஸ் கிளாஸ் ரூம். இன்னைக்கு நம்ம கிளாஸ் 11th கிளாஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். 11th கிளாஸில் நம்ம என்ன சப்ஜெக்ட் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா தமிழ் தான் பார்க்க போகிறோம். தமிழில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்க்கலாமா? ஓர் எழுத்து சொற்கள், அதாவது உயிரெழுத்துல ஃபர்ஸ்ட் எழுத்துல என்னெல்லாம் வரும்னு பார்க்கலாம். ஆ அம்மா, ஆ அம்மா, ஆ அம்மா, ஆ அம்மா, அம்மா. ஆ அப்பா, ஆ அப்பா, ஆ அப்பா, ஆ அப்பா, அப்பா. அடுத்து ஆ அக்கா, ஆ அக்கா, ஆ அக்கா, ஆ அக்கா, அக்கா. ஆ அடுப்பு, ஆ அடுப்பு, ஆ அடுப்பு. ஆ அடுப்பு. அடுப்புன்னா என்னன்னு தெரியல குட்டீஸ். நம்ம சமைப்போம் இல்லையா, ஃபர்ஸ்ட் எல்லாம் நம்ம இந்த மாதிரி மண் அடுப்புல தான் சமைப்போம். அதுதான் அடுப்பு அப்படின்றது. இப்போலாம் நம்ம கேஸ் ஸ்டவ்ல தான் சமைக்கிறோம், ஆனால் ஃபர்ஸ்ட் எல்லாம் இதில் தான் சமைப்போம். ஆ அரிசி, ஆ அரிசி, ஆ அரிசி. ஆ அரிசி. அரிசினா என்னது? நம்ம சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ற அரிசி தான். இங்கிலீஷ்ல என்ன சொல்லுவோம்? ரைஸ் அப்படின்ட்டு சொல்லுவோம். இப்போ நம்ம அடுத்தது பார்க்கலாம். ஆ அப்பளம், ஆ அப்பளம், ஆ அப்பளம். ஆ அப்பளம். அப்பளம் எல்லாத்துக்கும் பிடிக்கும் தானே. நம்ம சாப்பாட்டோட வச்சு சாப்பிடுவோம் இல்லையா அப்பளம், அதுதான் இது. சரிங்களா? இப்போ அடுத்தது பார்க்கலாம். ஆ அவல், ஆ அவல், ஆ அவல். ஆ அவல். அவல் இல்லையா, அவல் உடம்புக்கு ரொம்ப நல்லது. குட்டீஸ், நீங்க எல்லாம் வாரத்துல 2 நாளாதும் அவல் கூட கரும்பு சக்கரை போட்டு சாப்பிடுங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. சரியா? அவல். அடுத்து ஆ அன்னம், ஆ அன்னம், ஆ அன்னம். ஆ அன்னம். அன்ன பறவை இருக்கு இல்லையா, அதுதான். அது நம்ம 6 எழுத்து சொற்கள்ல தான் சாமி வருது, அதுதான். ஆ அன்னம், ஆ அன்னம். அன்னம். அன்னப்பறவை தண்ணியில தான் இருக்கும். இது பாலும் தண்ணியும் கொடுத்தோம்னா பிரிச்சு எடுத்து கொடுக்கும் நமக்கு. ஆ அணில், ஆ அணில், ஆ அணில். ஆ அணில். அணில். இது அணில். ஃபர்ஸ்ட் நம்ம அணில் பாட்டெல்லாம் பாடுவோம் இல்லையா, அணில், அதுதான் இது. இப்போ அடுத்த பார்க்கலாம். ஆ அரசன், ஆ அரசன், ஆ அரசன். ஆ அரசன். அரசன்னா யாருன்னு தெரியுமா உங்களுக்கு? அரசன்னா கிங் அப்படின்ட்டு தமிழ்ல, இங்கிலீஷ்ல நம்ம கிங் அப்படின்னு சொல்லுவோம். அதுதான் அரசன். ஃபர்ஸ்ட் எல்லாம் அரசன் அப்படின்ட்டு இருப்பாங்க. அரண்மனை, ஆ அரண்மனை, ஆ அரண்மனை, ஆ அரண்மனை. ஆ அரண்மனை. அரண்மனைனா என்ன சொல்லுவோம்? பேலஸ் அப்படின்னு சொல்லுவோம். அரசன், அரசி அவங்கெல்லாம் இந்த மாதிரி அரண்மனையில தான் இருப்பாங்களாம். அரண்மனையில என்ன சொல்லுவாங்க? பேலஸ் அப்படின்ட்டு சொல்லுவோம் இங்கிலீஷ்ல. அரண்மனை. இப்போ அடுத்தது பார்க்கலாம். இது என்ன கண்ணா இது? ஆ அரளி, ஆ அரளி, ஆ அரளி. ஆ அரளி. அரளி பூ இருக்கு இல்லைங்களா, அதுதான் இது. இந்த பூ நம்ம சாமிக்கு போடுறது பார்த்துருக்கீங்களா வீட்டுல எல்லாம் அம்மா? இது அரளிப்பூ அப்படின்றது. இப்போ நெக்ஸ்ட் பார்க்கலாம். அல்லி, ஆ அல்லி, ஆ அல்லி, ஆ அல்லி. ஆ அல்லி. இது அல்லிப்பூ அப்படின்றது. என்ன சொல்லுவோம்? இது அல்லி. இப்போ அடுத்தது பார்க்கலாம். ஆ அம்பு, ஆ
ஆ அம்பு ஆ அம்பு. ஆ அம்பு அம்பு இருக்கு இல்லைங்களா, அதுதான் இது. நம்ம ஏதாவது ஒரு பொருளை குறிப்பாட்டு அடிக்கிறதுக்காக வந்து இதை நம்ம உபயோகப்படுத்திக்குவோம். இப்போ அடுத்து பார்க்கலாம். ஆ அலைபேசி. ஆ அலைபேசி ஆ அலைபேசி. ஆ அலைபேசி எல்லா குழந்தைகளுக்கும் அலைபேசினா என்னன்னு தெரியும் இல்லையா? இப்போ தெரியாது எதுவுமே கிடையாது. ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. தேங்க்ஸ்.